இன்னைக்கு நம்ம விசித்திரமான பறவைகளை பத்தி தாங்க பார்க்க போறோம். என்ன பறவை யோசிக்கிறீங்க? Vogelkop பறவை பத்தி தான் பார்க்க போறோம். Vogelkop பறவை பத்தி 7 சுவாரஸ்யமான தகவல்கள். Vogelkop பறவை பாரடைஸ் பறவை குடும்பத்தை சார்ந்ததாங்க. Vogelkop பறவை பப்புவா நியூ கினியாவில் உள்ள மேற்கு தீவுகளில் அடர் காடுகளில் காணப்படுற ஒரு அரிய வகை இனமாங்க. ஆண் Vogelkop பறவைகள் நீல, பச்சை அப்புறம் கருப்பு நிறங்கள்ல காணப்படுமாங்க. ஆண் Vogelkop பறவைங்க டான்ஸ் ஆடுறதுல பிரபலமா இருக்குமாங்க. அந்த பறவையோட ரெக்கை கூர்மையா இருக்குமாங்க. கூர்மையா இருக்கிற ரெக்கையை வட்ட வடிவில் மாற்றி டான்ஸ் ஆடுமா. ஆண் பறவைகள் ஏதாவது விஷயத்துல ஜெயிச்சுச்சுன்னா பலத்தை சத்தம் போடுமாங்க. அது மட்டும் இல்லாம Vogelkop பறவை அந்த கூட்டத்தில் இருக்கிற பறவைகளை மட்டும் இல்லாம மற்ற கூட்டத்தில் இருக்கிற பறவைங்கிட்டையும் கம்யூனிகேட் பண்ணுமா. பெண் Vogelkop பறவை ஆண் பறவையோட டான்ஸை வச்சு தான் தேர்ந்தெடுக்குமா. Vogelkop பறவை பெரும்பான்மையான நேரத்தை அதோட கூட்டத்துக்கிட்ட தான் ஸ்பெண்ட் பண்ணுமா.